எனது வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம் என் காதலின் திருமணம் எதிரே நடந்து கொண்டிருக்கிறது. எவனோ ஒருவன் போல் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். தாடி வளர்க்கும் வயதும் இல்லை, போடி என்று சொல்ல மனமும் இல்லை. என்னோடு நின்று புகைப்படம் எடுக்க மறுத்தவள் அவரோடு நின்று இன்று நிழற்படம் எடுத்துக்கொள்கிறாள். கன்னத்தில் முத்தமிட மறுத்தவள் அவர் ஏதோ காதலில் சொல்ல இவளும் கூர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அழகான கூரை புடவை கட்டி 3ஆம் பிறைநிலை போல் இருக்கும் நெற்றியில் நெற்றி சுட்டி நான் பிடித்து முத்தம் கொடுத்த கைகளில் மருதாணி போட்டிருக்கிறாள். அதன் வாசம் இங்கு வரை வீசுகிறது. அவள் கழுத்தில் ஏறவே வரம் வாங்கி வந்த மாலை அணிந்திருக்கிறாள். அடிக்கடி என்னையும் பார்க்கிறாள், யாரோ ஒருவரைப் போல. யாருக்கும் தெரியாமல் இருட்டிலே என்னோடு கைகோர்த்து நடந்தவள் என்று 1000 பேர் முன்பு அக்னியை சாட்சி வைத்து சுற்றி வருகிறாள். ஏமாந்தவன் இறுதியில் இருக்க இன்னொருவனுடன் உனக்கு திருமணம், இதற்கு நான் சாட்சியா என்று அக்னி குளிர்ந்து விட்டு எதிர்கிறது. அவள் கழுத்திலே தாலி கட்டப் போகும் கணவன் இருக்கிறான் பாசத்தோடு. உண்மைகள் அனைத்தும் தெரிந்தும் நான் உண்மையாக இருக்கிறேன். அவள் என்னோடு பழகியதை நினைத்து பார்க்கிறேன். வெகுண்டெழுந்து வருகிறது அழுகை. அதை கைக்குட்டையும் கண்ணாடியும் வைத்து மறைக்கின்றேன். வெள்ளித்தட்டில் அட்சதை வருகிறது. நானும் அதை எடுத்துக்கொண்டேன். மந்திரங்கள் ஓத மேளங்கள் ஒழிக்க அவள் தலை குனிகிறாள். அவர் தாலியை கட்டிவிட்டார். நானும் அச்சையை தூவினேன். எங்கிருந்தாலும் வாழ்க என்ற எண்ணத்தோடு. அவள் என்னை பார்க்கிறாள். இவனை பெரிதாய் ஏமாற்றி விட்டோம் என்ற எண்ணத்தில். அவள் ஏற்றிய காதல் நாடகத்தில் அழகாய் நடித்து முடித்த மனமேடை ஏறிவிட்டாள். நடிக்க தெரியாத நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று அவள் எண்ணலாம். ஆனால் இதுதான் ஆரம்பம் என்று அவளுக்கு தெரியாது. அவள் கண்களில் இருந்து கண்ணீர் சிந்தக்கூடாது என்பதற்காகவே அவளை விட்டுவிட்டேன். என் மனதின் நிலவை இன்று தொடும் அளவிற்கு கட்டிய காதல் கோபுரம் சித்தெரும்பை விட சிறியதாக சிதறி போனது.